ஹாய் ஹலோ திஸ் இஸ் விவேக். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்டிங்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், ட்ரேட் பண்ணலாமா இல்லை இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் நான் அதோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் உங்களால் எவ்வளோ டைம் ஷேர் மார்க்கெட்டில் ஸ்பெண்ட் பண்ண முடியும், தென் உங்களோட நீட்ஸ் அண்ட் ரிஸ்க் எபிலிட்டி என்னங்கிறத வச்சு ட்ரேடிங் பெஸ்ட்டாக இல்லை இன்வெஸ்டிங் பெஸ்ட்டானு சூஸ் பண்ணுங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிங்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். இன்வெஸ்டிங் அப்படின்னா நம்ம சேவ் பண்ணியிருக்கிற மணியை ஒரு ரியல் எஸ்டேட்லேயோ இல்லை பேங்க் டெபாசிட்லேயோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது. ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இன்ஃப்ளேஷனால் நம்மளோட மணியோட பையிங் பவர் லாங் டேர்மில் டிக்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ அதனால் நம்ம கம்பல்சரியாக நம்மளோட மணியை கொண்டு போய் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். ஸோ இது மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கிற கம்பெனியில் கொண்டு போய் நம்மளோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஓவர் த லாங் டேர்மில் நமக்கு ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்குன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த கம்பெனி ஒரு நல்ல கம்பெனின்னு நம்ம சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணனாலையும், தென் அந்த கம்பெனி நல்ல ப்ராஃபிட்ஸ் பண்ணுறனாலையும், அவங்க கொடுக்குற டிவிடெண்ட்ஸ் அண்ட் போனஸ்னாலையும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால நம்ம ஒரு மிகப்பெரிய வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கு இன்வெஸ்டிங் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ட்ரேடிங் அப்படின்னா ஷார்ட் டேர்மில் நாம் ஒரு ஸ்டாக் ப்ரைஸை வாங்கி வைக்கிறது. எப்படி வெஜிடபிள் மார்க்கெட்டில் டெய்லி நாம் போய் ஒரு காய்கறி வாங்குகிறோம் விற்கிறோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்லேயும் ஷேரை போய் வாங்குறது விற்கிறதுன்னு சொல்லி டெய்லி பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டாக் ப்ரைஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளக்சுவேட்ஸ் டெய்லியுமே ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை வச்சு அவங்க ட்ரேடர்ஸ் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. இப்போ மேலே ஏறுது இல்லை கீழே இறங்குது ப்ரைஸ் அப்படின்னா அதை பேஸ் பண்ணி அவங்க ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் ட்ரேடிங். ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்டிங்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ ட்ரேடிங்கோட அட்வான்டேஜஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், மேக்கிங் குயிக் மணி. ட்ரேடிங்கில் நம்மளால் நிறையா மணி ஏர்ன் பண்ண முடியும். ஏன்னா பேங்க் டெபாசிட்டில் நமக்கு இயர்லி 6% தான் ரிட்டர்ன்ஸ் தராங்க. ஆனால் நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மந்த்லி 10% வரைக்கும் கூட நம்மளால் எடுக்க முடியும். பட் அதோட ஸ்கில்ஸை நீங்கள் நல்லா டெவலப் பண்ணிட்டா. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ். இது ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா நீங்கள் ட்ரேடிங் 9 to 3:30 வரைக்கும் நமக்கு மார்க்கெட் இருக்குது. ஸோ நிச்சயமாக நீங்கள் எப்போ வேணால் போயிட்டு ஒரு ஸ்டாக்ஸை வாங்கலாம் வைக்கலாம். ஸோ நல்ல ஸ்கில் லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக 10 to 15% ரிட்டர்ன்ஸ் கூட நம்ம இதில் எடுக்க முடியும். தேர்ட் ஒன், ஷார்ட் செல்லிங். இன்வெஸ்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் மேலே ஏறினா மட்டும்தான் நமக்கு ப்ராஃபிட். அதாவது நம்ம வாங்கி வச்சிருக்கிற ஷேரோட ப்ரைஸ் அதிகமானால் மட்டும்தான் நமக்கு அதில் ப்ராஃபிட். பட் நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா மார்க்கெட் கீழே இறங்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா ஷார்ட் செல்லிங், அதாவது செல் பண்ணி கூட நம்மளால் அதில் ஏர்ன் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் மேலே போனால் ப்ராஃபிட் வரும். பட் இன்வெஸ்டிங்கில் ட்ரேடிங்கில் கீழே போச்சு அப்படின்னாலும் நம்ம அதில் ஏர்ன் பண்ணுறதுக்குண்டான வழிகள் இருக்குது. ஃபோர்த் ஒன், மெனி செக்மெண்ட்ஸ். இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களால் ஒரு ஸ்டாக்ஸை மட்டும்தான் வாங்க முடியும். பட் ட்ரேடிங்கில் பார்த்துட்டிங்கன்னா உங்களால் ஒரு க்ரூட் ஆயிலில் கூட பண்ண முடியும், தென் கோல்டில் ட்ரேட் பண்ண முடியும், சில்வரில் ட்ரேட் பண்ண முடியும், தென் US டாலர், யூரோப்பியன், அது மாதிரி எல்லா டாலர்ஸ் கரன்சிஸில் கூட நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ட்ரேடிங்கில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஆனால் ட்ரேடிங்கில் நிறையா டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், எமோஷன்ஸ். இதில் ட்ரேடிங் நீங்கள் பண்ண வரீங்க அப்படின்னா எமோஷன்ஸ் தான் ஒரு 80% ரோலை ப்ளே பண்ணும். ஏன்னா ஃபியர் அண்ட் க்ரீட் அப்படிங்கிற 2 விஷயம் இப்போ தான் வரும். இப்போ மார்க்கெட் மேலே ஏறும்னு நினச்சி நீங்கள் வாங்குவீங்க, ஆனால் மார்க்கெட் கீழே போகும். இல்லை கீழே விருன்னு சொல்லி ஷார்ட் சேல் பண்ணுவீங்க, ஆனால் மார்க்கெட் மேலே போகும். அந்த மாதிரி டைமில் நம்மளோட எமோஷன்ஸ் ரொம்பவே ப்ளே பண்ணும். ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு தான் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வரணும். அது வரைக்கும் சின்னதாக நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். எடுத்தோடனே 1 லட்ச ரூபா போட்டு ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்பவுமே தப்பு. செகண்ட் ஒன், ஹை ரிஸ்க். கண்டிப்பாக நம்ம ரிஸ்க் எடுத்தால் தான் நமக்கு கண்டிப்பாக நிறையா மணி கிடைக்கும் இல்லையா. ஸோ அதனால் ட்ரேடிங் அப்படிங்கிறதும் ஹை ரிஸ்க் பிஸ்னஸ் தான். நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ரிஸ்க் இல்லாமல் இதில் ரிவார்ட் கிடைக்காது. தேர்ட் பாயிண்ட், லூஸ் த மணி. நீங்கள் இப்போ 1 லட்ச ரூபா வச்சு ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபா லாஸ் ஆகிறதுக்கும் நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுட்டும் உங்களோட ரிஸ்க் என்னங்கிறத பொறுத்து மட்டும்தான் நீங்கள் ட்ரேடிங்கை சூஸ் பண்ணணும். இப்போது இன்வெஸ்டிங்கோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், குட் ரிட்டர்ன்ஸ். ட்ரேடிங் கம்பேர் பண்ணும்போது இதில் ரிட்டர்ன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். பட் லாங் டைமில் நீங்கள் வைக்க உங்களோட ரிட்டர்ன்ஸ் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த கம்பெனி கொடுக்குற டிவிடெண்ட்ஸ்னாலையும் அந்த கம்பெனியோட ஷேர்ஸில் போனஸ் கிடைக்கிறனாலையும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆக்டர்னாலையும்
நம்மளோட ப்ராஃபிட் வந்து நல்ல ரிட்டர்ன்லேயே நமக்கு கிடைக்கும். ₹1,00,000 இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 10 வருஷம் கழித்து உங்களுக்கு அது ஒரு பல கோடிகள் கூட ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. செகண்ட் ஒன், லெஸ் எமோஷன். நம்ம ட்ரேட் பண்ணும்போது ஸ்டாக் ப்ரைஸ் ஏறுறது இறங்குறத வச்சு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய எமோஷன்ஸ் அதில் ப்ளே பண்ணும். பட் இன்வெஸ்டிங் நம்ம லாங் டேர்ம் பண்ணுறனால நமக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் எமோஷன்ஸ் நம்ம கொடுக்க தேவையில்லை. கொஞ்சம் மார்க்கெட் இறங்குது அப்படின்னா நம்ம அதை பற்றி கண்டிப்பாக கண்டுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம 10 வருஷம் அந்த ஸ்டாக்கை வச்சுருக்க போகிறோம் அப்படிங்கிறனால எமோஷன்ஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். தேர்ட் ஒன், பேசிவ் இன்கம். எதனால் இதை பேசிவ் இன்கம் சொல்கிறோன்னா, ட்ரேடிங் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்டாக்கோட இது என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் பண்ணுவோம்ல. அது மாதிரி நம்ம டெய்லி பண்ணலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு டைம் பண்ணி வாங்கி விற்றுட்ருப்போம். பட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டைம் அந்த ஸ்டாக்கை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுட்டு நம்ம அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் அதுலேருந்து வர ப்ராஃபிட்டுமே நமக்கு வந்து ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி தான். ஸோ மார்க்கெட் மேலே ஏற நமக்கு மணி பாட்டுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு ரியல் பேசிவ் இன்கம். ஃபோர்த் ஒன், லோ ரிஸ்க். அதை கம்பேர் பண்ணும்போது இதோட ரிஸ்க் வந்து உங்களுக்கு கம்மி தான். ஏன்னா நம்ம கண்டிப்பாக நல்லா அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து பண்ணியிருப்போம். ஸோ இதில் வந்து ரிஸ்க் கம்மி தான். இதெல்லாம் தான் வந்து இன்வெஸ்டிங்கோட அட்வான்டேஜஸ். இன்வெஸ்டிங்லேயும் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம லாங் டியூரேஷனில் வச்சுருக்க மட்டும்தான் நமக்கு வந்து அது ஒரு நல்ல ப்ராஃபிட்டாக வரும். இப்போ ஒரு வருஷத்தில் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காது. நீங்கள் உங்கள் பசங்களுக்கு இல்லை ஒரு ஃப்யூச்சரில் ஒரு 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு இல்லை உங்கள் ரிட்டைர்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு பெட்டர் இதாக இருக்கும். செகண்ட் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, மேனேஜ்மெண்ட் இஷ்யூஸ் அண்ட் காம்படிட்டர். இப்போ ஒரு நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி அதோட ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். பட் அவங்களுக்குள்ளே ஏதாவது மேனேஜ்மெண்ட்டில் ப்ராப்ளம் வருது, இல்லை அந்த கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் ஒரு காம்படிட்டர் மிகப்பெரிய அளவில் டெவலப் ஆகிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து ஷேர் ப்ரைஸ் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ண மணி லூஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் நிறையாவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோங்கிறதுக்காக சும்மா எதுவுமே கண்டுக்காமல் விடக்கூடாது. அப்பப்போ உள்ள என்ன போயிட்டுருக்கு, கம்பெனியில் மேனேஜ்மெண்ட்டில் நல்லா நடந்துகிட்ருக்கா, தென் என்ன காம்படிட்டர்ஸ் இருக்குங்கிற இது எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டு தான் எப்பயுமே இருக்கணும். பேசிவ் இன்கமாக இருந்தாலும் அப்பப்போ கண்டிப்பாக நம்ம ஒரு சின்ன அனலைஸ் பண்ணிட்டு தான் நடக்கணும். ஏன்னா எஸ் பேங்க்கில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. எஸ் பேங்க் ஒரு மிகப்பெரிய நல்ல பேங்க் அப்படின்னு சொல்லி இப்போ 2018 பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உள்ள மேனேஜ்மெண்ட் இஷ்யூஸ்னால இப்போ ஷேர் ப்ரைஸ் வந்து ரொம்பவுமே ஃபால் ஆகிடுச்சு. ஸோ இன்வெஸ்டர்ஸ் நிறையா பேர் வந்து அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் மாட்டிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் நடக்குது அப்படின்னா நம்ம எல்லாமே முன்னாடியே பார்த்துட்டு சின்ன லாஸில் இருந்தாலும் கட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடணும். ஸோ ஓவரால் ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்டிங் பற்றி என்ன அப்படின்னா, ட்ரேடிங்கில் நமக்கு டெக்னிக்கல் அனலைசிஸ் தெரியணும். அது தெரிஞ்சால் தான் எப்போ நம்ம அந்த ஸ்டாக் மேலே ஏற போகுது இறங்க போகுதுங்கிற விஷயம் தெரியும். தென் அப்போ தான் அந்த சின்ன ஃப்ளக்சுவேஷன் ஆகிற இடத்துல போயிட்டு நம்மளால் அதில் ஏர்ன் பண்ண முடியும். இன்வெஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபண்டமெண்டல் அனலைசிஸ் தெரியணும் அண்ட் ஆல்சோ டெக்னிக்கல் அனலைசிஸும் தெரியணும். ஏன் அப்படின்னா ஃபண்டமெண்டல்ஸ் தெரியாமல் அந்த கம்பெனி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறாங்க எவ்வளோ லாஸ் பண்ணுறாங்கிற விஷயம் தெரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி டெக்னிக்கல் அனலைசிஸ் இல்லாமல் போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஷேரோட ப்ரைஸ் ஃபால் ஆகலாம், நீங்கள் டாப் ரேட்டில் போய்ட்டு வாங்கியிருக்கலாம். ஸோ அதனால் நம்ம வாங்குகிற இடம் வந்து நல்ல இடமானு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இன்வெஸ்டிங்லேயும் நமக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் தேவை. நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிவிடெண்ட் போனஸ் அந்த மாதிரி எந்த விஷயங்களுமே கிடைக்காது. பட் இன்வெஸ்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பெனி கொடுக்குற டிவிடெண்ட் போனஸ் அது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இன்வெஸ்ட் தான் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ட்ரேடிங்கில் நிறையாவே ரிஸ்க் அதிகமாக இருக்குது, பட் இன்வெஸ்டிங்கில் உங்களுக்கு கம்மியாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் ட்ரேடிங் பண்ணுற அளவுக்கு உங்களை எமோஷன் எல்லாமே கண்ட்ரோல் பண்ண தெரியும் அப்படின்னாலும் ட்ரேட் பண்ணி ஏர்ன் பண்ணுற மணியில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறக்கு என்னால் எந்த கம்பெனின்னு எனக்கு தெரியல அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை என்னால் அனலைஸ் பண்ண முடியும், தென் என்னால் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நாம் பார்த்த இந்த அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் வச்சு உங்களால் டிசைட் பண்ண முடியும் ட்ரேடிங் பெஸ்ட்டாக இல்லை இன்வெஸ்டிங் பெஸ்ட்டானு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தென் ட்ரேடிங் பற்றி இல்லை ஷேர் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தென் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய்.